ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதிக 100 கோடி தாண்டிய வைத்திருக்கும் நடிகர்கள் அது யாராரு பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா டாப் 14 யார் இருக்கான்னு பார்த்தா நம்ம ஆர்யா. அவர் நம்ம ஆரம்ப படத்தில் ஃபஸ்ட்டு நடித்தார். ஆர்யா பார்த்திங்கன்னா ஆரம்ப படத்தில் தலைவர் நடித்து அவர் வந்து அந்த படம் 100 கோடியை கலெக்ஷன் பண்ணதால் அவர் வந்து அதில் இருக்கார். ஆர்யா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு படம் வச்சுருக்காரு. அடுத்த டாப் 30 யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே தான் இருக்கார். எஸ்கேக்கு பார்த்தா 2021 டாக்டர் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் மூலமாக அவரும் இப்போ 100 கோடி கிளப் வந்து இணைஞ்சிருக்காரு. அது இல்லாமல் அவரும் டாக்டர் மூலியம் படத்துக்கு அவரும் இப்போ 100 கோடி இணைஞ்சி அப்போ அவரும் இப்போ ஒரு படம் வச்சுருக்காரு. 100 கோடி அடித்ததில் எஸ்கேவும் இருக்கார். அடுத்து 12 யாருக்கும் பார்த்தா எஸ்டிஆர்னா இருக்கார். இப்போ அடுத்த இடத்துல இருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர்னா இருக்கார். அவர் மாநாடு படம் மூலிமா ஒரு 100 கோடியில் அவரும் இணைஞ்சிருக்காரு. நீங்கள் கேட்கலாம், டாக்டர் படமும் 100 கோடி அடிச்சிருக்கு, மாநாடு படம் 100 கோடி அடிச்சுன்னு கேட்கலாம். ஆனால் டாக்டர் படத்தோட மாநாடு படம் 30 கோடி அதிகமாக அடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து 12 இடமும் டாக்டருக்கு வந்து 13 இடமும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து டாப் 11